வணக்கம் நண்பர்களே, நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கமர்ஷியல் சினிமா தேட்டர்ஸ். அதை தான் பற்றி பார்க்க போகிறீங்க. இதில் நம்ம ஆடியோ வீடியோ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த தேட்டர் எங்கே இருக்குன்னா ஸ்ரீலங்காவில். ஃபுல்லாக ஸ்கிப் கொடுக்காதுங்க, ஃபுல் டீட்டெயில் நிறைய தகவலோடு வந்திருக்கேன். நம்ம எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்குங்கிற வீடியோ போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிட்டோரிய சைஸ் பார்த்தீங்கன்னா 40 அடி, 40க்கு 75ங்க. ஓகேங்களா. 14/75. ஹைட்டு பார்த்தீங்கன்னா 20 அடி ஹைட்டுங்க. இந்த ஸ்க்ரீன் சைஸ் பார்த்தீங்கன்னா 16 அடி ஹைட்டு, 38ங்க. 16க்கு 38. இந்த ஸ்க்ரீன் என்ன ஸ்க்ரீன் போட்டிருக்குன்னா சில்வர் ஸ்க்ரீனுங்க. ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா கிரிக்ஸ் ஸ்பீக்கர்ஸ். அது நல்லா பிராண்டு, சூப்பரான பிராண்டு. இதில் 2 சப்வூஃபர் யூஸ் பண்ணிக்கிறேன். 1+2 டியூயல் சப்வூஃபர் ஒரு பாக்ஸு, 2 சப்வூஃபர் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எல்சிஆர் அது தான், மிட்டு, ஹச்எஃப், எல்எஃப் அப்படிங்கிற எல்சிஆர், லெஃப்ட் அண்ட் சென்டர் அண்ட் ரைட்டு. அந்த பிராண்டில் மீடியம் ஸ்பீக்கர்ஸில் போட்டிருக்கேன். அதில் ஹை எண்டில் இருக்குது கிரிக்ஸில், அதில் ஏகப்பட்ட ரேட் வந்துடும். அதே பிராண்ட்லேயே சரௌண்ட் ஸ்பீக்கரும் போட்டிருக்கேன். இது முழுக்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரெடி பண்ண சினிமா தேட்டருங்க. கஸ்டமரை பொறுத்தளவுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணுமோ அவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரெடி பண்ணிடுங்க. ரொம்ப காஸ்ட் அதிகமாக வேணாம். என்ன ரீசன் அப்படின்னா, இதே சேம் இன்னொரு ஸ்க்ரீன் இருக்குது. அது இருக்குலே பெரிய சைஸ் ஸ்க்ரீனு, 700 பேர் பார்க்குற மாதிரி. அதில் எல்லாமே புதுசு, எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு இப்போ இந்த 2 தேட்டருக்கு கீழே பார்த்தீங்கன்னா வெட்டிங் ஹாலு. நம்ம மேலே ஃப்ளோரில் தான் இருக்கோம். இதை ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே சுற்றி வர பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு சினிமா தேட்டரே கிடையாது. இங்கே ஃபுல்லாக கூட்டம் அதிகமாக வரும். அதனால பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறார். ஏன் நாங்கள் ரெடி பண்ணுறக்குள்ளே டெய்லி ஒரு 10 பேர் வந்து, சார் தேட்டர் ரெடி ஆயிடுச்சிங்களா, தேட்டர் ரெடி ஆயிடுச்சிங்களா சார், எப்போ ரெடி ஆகும், எப்போ படம் ரிலீஸ் பண்ணுவீங்க, இப்படி தான் கேட்குறாங்க. அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து டிடிஎஸ் எக்ஸ், டால்பி அட்மாஸ் அப்படிங்கிற மாதிரி செட்டப்பில் அவரோட தாட் முழுக்க சினிமா மட்டும்தான். நான் தான் இருந்துட்டு அதில் வந்து 4K எல்லாம் பண்ணிடுங்க, எல்லா படம் ஓடுற மாதிரி பண்ணார். நான் எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி, சார் இதெல்லாம் பட்ஜெட் ஒதுக்காதீங்க, ஆடியோ வீடியோவில் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு, இருக்குது முடிஞ்ச அளவுக்கு நல்லதாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2K சினிமா தேட்ரு, 2K சினிமா தேட்ரு, சினிமா தேட்ரு, எல்டி சினிமா தேட்ரு அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லிடுறேன். அதாவது டி சினிமா தேட்ரு, சினிமா தேட்ரு, எல்டி சினிமா தேட்ரு இப்படியெல்லாம் இருக்குது. சினிமா தேட்டருக்கு ரொம்ப கம்மி. அதுக்கு மேலே 2K சினிமா தேட்டரில் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது டி சினிமா தேட்டர்னு ஒரு டெக்னாலஜி. அதுக்கு மேலே அப்படின்னா இப்போ எல்டியெல்லாம் வந்துருச்சு. அப்படின்னா லேசர் டெக்னாலஜி உள்ள சினிமா தேட்டர் அது மாதிரி வந்துருச்சு. அது மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணக்கூடிய தேட்டர். ஐமேக்ஸுங்கிறதுல அதனோட கேட்டகரியே வேறு, அந்த கம்பெனியை வந்து ரெடி பண்ணணும். அது வேறு இது வேறு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு காலகட்டத்தில் அதுவும் நம்மளுக்கு ரெடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா நம்மளோட உழைப்பு போட்டுகிட்டே இருக்கிறோம் இடைவிடாத. சினிமா தேட்டர் நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணியிருக்கேன், மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆகி அந்த மூலம் அவர் ஃப்ரெண்டு இவருக்கு கால் பண்ணி சொல்லி, இவர் நல்லா பண்ணுறாரு, ரெடி பண்ணுறாரு, இவர்கிட்ட ஒரு க்ரியேட்டிவிட்டி, ஒரு ஹோம் சினிமா தேட்டர், சரி எல்லாத்துக்கிட்டும் பிராண்டு தான் பெருசுன்னு பேச மாட்டாப்புல. ஏன்னா இவருக்குள்ள ஒரு தனியாக உருவாக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரெடி பண்ணுறாரு. இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்தாரு. அதே மாதிரி தான் அவர் எவ்வளோலாம் பட்ஜெட் கம்மியாக பண்ண முடியும் அப்படி பண்ண சொன்னார். நான் தான் இருந்துட்டு, சார் நீங்கள் சேரு, இன்டீரியர் இதெல்லாம் நீங்கள் உங்கள் சைடே செய்யுங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அவருக்கு சுத்தமாக அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் இருந்துச்சு. இதெல்லாம் பண்ணலாம். அக்கோஸ்டிக் இங்கே சில்லங்காவில் கிடைக்கிற மெட்டீரியலும் சேர்லாம் செகண்ட்ஸ் வாங்கிக்கிட்டோம். அதே சவுண்ட் ப்ராசஸரும் கொழும்புலேயே செகண்ட்ஸ் வாங்கிட்டோம். என்னென்னா இதெல்லாம் பட்ஜெட் கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறக்காக ஓல்டு மால் ப்ராசஸர் தான் வாங்கியிருக்கிறோம். டிடிஎஸ் ப்ராசஸரில் 8 சேனல் ப்ராசஸரை தான் வாங்கியிருக்கோம். ஆம்பிள்ஃபயர் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து உடனே இதெல்லாமே புதுசு பண்ணியிருக்கலாம் அப்படின்னா ரொம்ப பட்ஜெட் எகிரிடும். முழுக்க என்னோட இது கொடுத்துட்டாரு. நீங்கள் உங்களோட என்னெல்லாம் மைண்ட் தோடுதோ, எவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே எவ்வளோ தரமாக காட்ட முடியுமோ அதெல்லாம் காட்டுங்க அப்படின்னாரு. அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா பார்க்கோ ப்ரொஜெக்டர், 2K ப்ரொஜெக்டர், 3D
வர மாதிரி ரெடி பண்ணிட்டோம். அது எல்லா டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். அந்த ஆடியோவும் பற்றி சொல்கிறேன். வீடியோ ஸ்கிரிப்ட் கொடுத்துடாதீங்க. ஓகேங்களா? நான் பிரம்மாண்டமாக இங்கிலீஷ்லாம் பேசிட்டு ஸ்கிரிப்டெல்லாம் பேச மாட்டேன். எடுத்து மனசில் இருக்கிறது அப்படியே ஃப்ளோவாக பேசுவேன். திறமை வேறு, பேச்சு வந்து அப்படியே பயங்கரம் ஒரு மாதிரி சொல்லுவேன். நீங்கள் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி வச்சுட்டு சும்மா ஹோம் சினிமா தேட்டருக்கு வரி கணக்கில் ஒரு ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு பேசுவாங்க. எனக்கு அது மாதிரிலாம் மார்க்கெட்டிங்கில் அப்படிலாம் தாட்டல. நம்ம திறமை ஃபீல்டு ஒர்க்கு. அதை நம்பி தான் இந்த கஸ்டமர் இவர்கிட்ட முழுக்க ஃபீல்டு ஒர்க் இருக்குதுன்னு. ஏன்னா என்னோடய மேன் பவரும் அவர் நல்லா விசாரிச்சுட்டார், வந்து பார்த்து எல்லாமே ரெடி பண்ணிட்டார். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு அக்கோஸ்டிக்னா ஒரு டீமை பிடிச்சிட்டு ஒதுக்கி வந்து செய்யுங்க, சேர்னா பிடிச்சிங்க, சீலிங்னா ஒருத்தர் அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு தனித்தனியாக பிரம்மாண்டமாக பேசுகிறீங்கள நம்பல அவர். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க பேசுனதுக்கு நான் ரெடி பண்ணது பார்த்து அவர் திருப்தி ஆனார். என்ன அதே மாதிரி கம்பெனி எனக்கு சப்போர்ட் பண்ண பார்க்கவும் சரி, ஸ்க்ரீன் கொடுத்த ஒரு பெங்களூர்காரரும் சரி, எல்லாருமே எனக்கு வந்து ஸ்பீக்கர்ஸும் சரி, நான் கேட்குற எக்யூப்மெண்ட்லாம் என்னை இந்தியா வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கேட்டோன்னா தம்பி நீ பண்ணுப்பா, நீ கண்டிப்பாக உனக்கு நிறைய ஸ்க்ரீனு, நீயும் நல்ல முறையாக சினிமா தேட்டர் பண்ணுவ அப்படிங்கிறது நிறையா என்கரேஜ் பண்ணாங்க. அது மாதிரியே நான் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணேன். இந்த ஸ்க்ரீனில் என்னால் வெத்தை காட்டுறேங்கிறது நான் சொல்ல, என்னால் முடிஞ்சது காட்டுறேன். ஒரு சினிமா தேட்டர்னால் இப்படி தான் இருக்கும். நம்ம ஊரில் பார்க்குற சினிமா தேட்டர் இதுதான். 3D, DDS, டால்பி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இப்படி தான் இருக்கும். இதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. 4K, RGB லேசர் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. டால்பி அட்மாஸ், DDS எக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஏன் எஃபெக்ட் வரல, எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்கணும், நம்ம எப்படிலாம் ஃபுல்ஃபில் பண்ணணும், எப்படிலாம் கன்சியூமர் வந்தோம்னா எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும், பார்த்து மீண்டும் இந்த தேட்டருக்கு அடிக்ட் ஆகணும் அப்படிங்கிறது எல்லா டிப்ஸும் சரி, அந்த எக்யூப்மெண்ட்டும் அதெல்லாம் எப்படிலாம் பிளான் பண்ணி அதை அமைக்கிறோம், அது எப்படிலாம் சவுண்டை நம்ம கேலிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் அடுத்தடுத்த வீடியோவில் வரும். சினிமா தேட்டரை பற்றி நிறைய, ஏன்னா தமிழில் சினிமா தேட்டரை பற்றி யாரும் போடல, ஆனால் நான் போடுறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஊக்குவிங்க, ஷேர் பண்ணி விடுங்க. மெயினாக பாருங்கள், ஹோம் சினிமா தேட்டர் பண்ணுறாங்க, ரியல் சினிமா தேட்டரும் பண்ணுறாங்க, கமர்ஷியல் சினிமா தேட்டர் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய கடினம். வீடு மாதிரி ரெடிமேடு கிடையாது. இது முழுக்க கஸ்டமைஸ்டு தான் பண்ணி ஆகணும். இதில் ரெடிமேடுங்கிறதே கிடையாது. ஒவ்வொரு பொருளும் அவ்வளோ சீக்கிரம் யாருமே நம்மகிட்ட கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு கம்பெனியை வச்சு நிறுவனம் பண்ணி ரெடி பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு நான் தான் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஊரில் எங்கே வேணால் பண்ணலாம். முதல்ல எல்லாம் டால்பின்னா ஒரு கம்பெனி அவையில் ஆடியோ வீடியோ எடுத்து கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு கம்பெனிக்கு அப்படியே ஃபுல்லாக ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த ஸ்பீக்கர்ஸ் நான் வந்து ஃபுல்லாக இறக்கி விட்றேன், இந்த அதாவது ஆடிட்டோரியம் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்னு கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லி லோனாக எப்படி பண்ணுவாங்க. இந்த கிளைண்ட்டு முழுக்க எனக்கு எந்த லோனு எந்த ப்ராசஸ் இல்லைனா நான் கை காசு போடுறேன். எனக்கு காசு போட்டு அப்படியே நீங்கள் வாங்கி கொடுங்க. நான் படம் கூட ஒரு சிலதை மட்டும் நான் இது பண்ணுறேன். மற்றதெல்லாம் நான் கை காசு போட்டு வாங்கிக்கிறேன். நஷ்டமாக இது நானே ரெடி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற இது சொன்னார். அது நானே ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்லாம் பார்த்திங்கன்னா யார் பார்த்தாலும் சரி உடனே லோனை வாங்குவாங்க, அது மாதிரி பண்ணுவாங்க. ஸ்க்ரீனுக்கும் லோன் இருக்கும், ப்ரொஜெக்டருக்கும் லோன் இருக்கும், எல்லாத்துக்குமே லோன் இருக்கும். அதிலேருந்து டிக்கெட்டில் மைனஸ் ஆகிட்டே வரும் ஆன்லைனில், அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. இவரெல்லாம் விடல, கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறேன், பொருளை நான் வாங்குகிறேன், அதே மாதிரி டிக்கெட்டுக்கும் 10% எங்கள் சில்லங்களும் நான் கட்டுறேன், எனக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. அவர் இருந்த தாட்டை விட நான் நல்லா எஃபெக்டிவ் வீடியோவும் நான் கொடுத்துருக்குறேன்னு நான் நம்பிக்கைப்படுறேன். நாளான்னைக்குள்ளே இந்த தேட்டர் ஓப்பன் ஆக போகுது. ஒரு காலம் இந்தியாவுக்கு வரல அப்படின்னா இங்கே ஆடியோ வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கஸ்டமரோட ஃபீட்பேக் இருந்தால் படம் வந்து பார்க்குறாங்கல்ல, அவங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எடுத்து போகிறேன். எனக்கு முழுசாக சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். என்னை ஊக்குவீங்க. அடுத்தடுத்து பிரம்மாண்டமான வீடியோ இந்த எக்யூப்மெண்ட்டை பற்றிலாம் தெளிவாகவும் சொல்கிறேன். ஏன்னா பிரம்மாண்டமான சினிமா தேட்டர்லாம் பண்ணுறானுங்க, இங்கிலீஷ்லாம் பேசி அப்படி இப்படின்னு பயங்கரமாக சொல்ல மாட்டேங்கிறேன். என்னமோ ஃப்ளோவில் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் இங்கே வந்து ஒரு ரொம்ப நாளாக வேலை செஞ்ச டயல்லையும் இருக்கிறேன். என்னை பார்த்தாவும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து 2 பேர் தான், நானும் என் நண்பரும் 2 பேர் தான் வந்தோம். சரி, ஒரு ஆள் டிக்கெட்டில் போகிறது 2 பேர் வரலாம் அப்படின்னு 2 பேர் வந்து இதில் எவ்வளோலாம் கஷ்டப்பட முடியுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்கிறோம். ஏன்னா மெயினாக ஓனர்னால் கால் மேல் கால் போட்டிருக்கிற மாதிரிலாம் இல்லை, ஃபீல்டு ஒர்க்கில் நாங்கள் இருப்போம். அதான் எங்களோட தாட்டு. எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் செதுக்கின ஆளுங்களும் அப்படியே தான், எங்கிட்ட இருக்கிற உருவாக்கின ஆளும் அதே மாதிரி தான். எதுவுமே நாங்கள் வந்து ஜாப் ஒர்க் போக மாட்டோம். இதை நீங்கள் நல்லா வீடியோ பார்க்குறீங்க எல்லாருமே அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வாங்க ப்ரொஜெக்டரை பற்றியும் அந்த ஆடியோ சிஸ்டம் பற்றி எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மிஷின் ஃபார்கோ 20C அப்படிங்கிற மாடலு சினிமா தேட்டரில் யூஸ் பண்ணக்கூடிய மிஷின் தான் பார்க்குறீங்க. இந்த ப்ரொஜெக்டரு இது சரியான ஹீட்டு, இதை சுற்றி சரியான நாய்ஸ் வருங்க. ஓகேங்களா?
அந்த மிஷினு தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த டிஸ்பிளேல ஃப்ரண்டில் கீ இருக்குது பார்த்தீங்களா, க்ரீன் கலர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை மேனுவலாக ஆப்ரேட் பண்ணக்கூடியது. பட் இப்போ நம்ம அந்த மேனுவல் ஆப்ரேட்டத்துக்கு போக தேவையில்லை. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சிபியோட இது கனெக்ட் ஆகிருக்கும். அந்த அப்ளிகேஷன் வழியாக நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அது ஸ்க்ரீனில் ஷோ ஆகும். அதாவது நம்ம மானிட்டர் ஸ்க்ரீனில் அங்கே ஃப்ரண்டில் இருக்கிற தேட்டரில் தெரியாது. அந்த ஆப்ஷன்ஸ் இதில் தெரியும். அது அடுத்தடுத்த வீடியோவில் எப்படியெல்லாம் படம் ஸ்டோரேஜ் பண்ணுறோம், எப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம், நம்ம கண்டென்ட்டு ஸ்டோரேஜ் பண்ணி பார்க்குறோம் அப்படிங்கிற முழு விளக்கத்தையும் ஒரு தனித்தனி வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் இது அவ்வளோ சீக்கிரம் ஒரு சினிமா தேட்டர்ஸ் பற்றி சொல்ல முடியவே முடியாது, வாய்ப்பும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற செக்ஷன் தான் பார்த்திங்கன்னா ஐசிஎம்பி அப்படிங்கிற ஒரு சர்வர் செக்ஷன் தான் பற்றி பார்க்குறீங்க. இது தனியாக இன்டர்பேசஸ் பண்ணுறது இந்த ப்ரொஜெக்டில் சேம் அந்த கம்பெனிக்கூட வராது. இது எக்ஸ்டர்னலாக நம்ம பண்ணுறது. இது வந்து ஹார்ட் டிஸ்க் அந்த செக்ஷனு. அது ஹார்ட் டிஸ்க் பார்த்திங்கன்னா 2 TB 3 ஹார்ட் டிஸ்க் போட்டிருக்கோம். வித்து இதில் நான் போட்டிருக்கேன் இந்த அடாப்டர், அது தனியாக அடாப்டராக இருக்குது. இதில் எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க்கும் போட்டுக்கலாம். நான் இப்போ எஸ்எஸ்ஏ ஹார்ட் டிஸ்க்கு தான் போட்டிருக்கேன். மொத்தம் 6000 GB போட்டிருக்கோம். 6 TBக்கு தனித்தனியாக 2 TB அப்படி போட்டிருக்கோம். இந்த லேன் மூலம் உங்களுக்கு சிபியூவில் கனெக்ட் ஆகிருக்கும். நம்ம என்னெல்லாம் எப்படியெல்லாம் கண்டென்ட்டை பாஸ் பண்ணுறோமோ அது பண்ணிக்கும். இன்னொன்று ஆடியோ செக்ஷன் பாருங்கள். ஆடியோ தனியாக பார்த்தீங்கன்னா சர்வருக்கு அதாவது ஆடியோ ப்ராசஸருக்கு போய்க்கும். அதான் ஆடியோவுக்கு தனியாக ப்ராசஸிங்கு, அது ஆடியோ ப்ராசஸிங் பண்ணி போக்கும். இன்னும் இதை முழுக்க கண்ட்ரோல் பண்ணுறக்கு இது 3 லேன் தனித்தனியாக வேலை செய்யும். அதுதான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க. கீழே ஒரு பின்னு கொடுத்துருக்கும் பார்த்தீங்களா, அது 3D மூவிஸ்க்கு கனெக்ட் ஆகும். அது மூவிஸ் வரும்போது மட்டும் அதை நம்ம மிரருக்கு அது ஒரு சிக்னல் பல்ஸ் போகும். அதுக்கு அடாப்டர் எல்லாமே நாங்கள் கொடுத்துருப்போம் பவர் சப்ளை. அந்த படம் வரும்போது மட்டும் நம்ம இந்த மிஷினுக்கூட ஃபிட்டிங்ஸ் போட்டால் போதும். மற்ற டைமில் அது டஸ்ட்டெல்லாம் ஃபார்ம் ஆயிரும். அதுக்காக எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன், கஸ்டமருக்கு போட்டு காட்டிட்டு அந்த படம் எப்போல்லாம் நம்மளுக்கு கண்டென்ட் கிடைக்குதோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அதை ஒரு 5 நிமிஷம் கூடவாது ஃபிட்டிங்ஸ் போட்டுக்கலாம். அது கஸ்டமருக்கு முழு விவரத்தை நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அது அவங்க ஆப்ரேட்டரை ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிக்குவாங்க. இப்போல்லாம் லேட்டஸ்ட்டு எவ்வளோ வந்துருச்சு, நம்ம உட்காந்த இடத்துல லேப்டாப்பில் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி. இது கொஞ்சம் மேனுவல் தான். இது வந்து கொஞ்சம் ஓல்டு டெக்னாலஜி மாதிரி தான். லேட்டஸ்ட்டு பற்றிலாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். நான் இந்த மிஷின்கிட்ட நான் பேசுனது ஏகப்பட்ட விஷயம் பேசியிருக்கலாம். நான் அடுத்தடுத்த வீடியோ மேட்ச்சில் அங்கே ஃபுல் நாய்ஸு, அதனால் அங்கே ரெக்கார்டிங் சரியில்லை. அதனால் நான் டப்பிங் பண்ணி தான் இப்போ உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க. பல விவரங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு 100% சொல்லுவேன். நீங்கள் வெயிட் பண்ணி பொறுமையாக கேளுங்க. என் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர்ஸ் பண்ணுங்கள். இந்த செக்ஷன் பார்த்திங்கன்னா அந்த லேம்ப் செக்ஷன், அதாவது லைட்டு சரியான ஹீட்டு வரும். இவ்வளோ பெரிய லேம்ப் இருந்தால் தான் நம்ம அங்கே அவ்வளோ தத்ரூபமான படத்தை அவ்வளோ கிளாரிட்டியாக பார்க்க முடியுது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாயரு ஏர் மட்டும் தனியாக பார்த்திங்கன்னா வெளியில் ஹீட் அனுப்பிடும். ஏன்னா ஒரு ரூமுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தால் நம்மளுக்கு ஓவர் ஹீட் ஆயிரும் ஆப்ரேட் ரூமில். அதனால் வெளியில் ஒரு ஃப்ளாயர் வச்சு இழுத்துருவோம். அதை பற்றி தான் நீங்கள் பார்த்துருக்குறீங்க. ஏசி காற்று உள்ளுக்குள்ள இழுத்து அந்த பல்பை ஹீட்டை இழுத்து வெளியில் தள்ளிடும். அது தனியாக பவர் சப்ளையில் கனெக்ட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா 3D கிளாஸும் அது ஆடியோ செக்ஷனும் இது 2 பற்றியும் பார்க்க போகிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது 3D கிளாஸுங்க. அதாவது 3D கிளாஸ்னால் ப்ரொஜெக்டருக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஆப்ஷன். அதாவது நம்ம பார்க்குறோம்ல அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடிங்க. அதாவது ப்ரொஜெக்டருக்கும் அந்த லென்ஸ் இருக்கும். அந்த லென்ஸுக்கு முன்னாடி 3D மூவிஸ் போடும்போது மட்டும் ஃப்ரண்டில் மூவ் ஆகும். அப்போ தான் நம்ம அந்த ஃபீல் பண்ண முடியும். அதனுடைய எக்யூப்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இது ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இல்லை, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மாடலில் வந்த மாடல். அதாவது பேசிவ் 3Dயில் வந்த டெக்னாலஜி. ஏன்னா இந்த தேட்டர் முழுக்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஃபஸ்ட்டு ரெடி பண்ணங்காட்டி அடுத்து இதுலேயே இன்னொரு தேட்டர் ரெடி ஆகிட்டுருக்கு 2 ஸ்க்ரீனில். இது ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரெடி பண்ணங்காட்டி அது மாதிரிங்க. அதுக்குண்டான அடாப்டரு கேபிள் ஐட்டம். ஓகேங்களா? இதெல்லாம் அடாப்டரு கேபிள் ஐட்டம் ஆல்ரெடி ஒரு டைம் செக் பண்ணி காட்டிட்டோம் கிளைண்ட்டுக்கு. அதனால் இப்போ ரிமூவ் பண்ணி வைக்கிறோம். இனிமேல் 3D மூவிஸ் வந்தால் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுறோம். கைடு காட்டுங்க இது எப்படி ஃபிட்டிங்ஸ் போடுறங்கிறது. ஓகேங்களா?
இது ஒவ்வொரு டைப் ஆஃப் இருக்குங்க கிளாஸில். இதில் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக விளக்க சொல்கிறேன். இதுதான் 2K சினிமா தேட்டரில் ஸ்டார்டிங் 3D கிளாஸுக்கு உண்டானது. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்டில் வரும். அதாவது அந்த நான் சொன்னல ப்ரொஜெக்டர், இந்த ஃப்ரண்டில் இந்த கிளாஸ் தான் வரும். இதுதான் வந்து முன்னாடி நிற்கும். அதுக்குண்டான ஸ்டாண்டெல்லாம் இங்கே இருக்குது, பார்த்துக்குங்க. கீழே இருக்கும். இதுக்கு பாருங்கள், ஹீட்டு பக்கமாக இருக்கும்போது ரொம்ப லைட்டிங் ப்ரொஜெக்டரில், அதனால ரொம்ப ரொம்ப ஹீட்டு வரும் அப்படிங்கிறதுக்காக பாருங்க ஃபேனு இந்த கிளாஸில் குட்டி ஃபேன்லாம் இருக்கும் பாருங்க. அதுக்குள்ளே அடாப்டர் இருக்குது, அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இது எல்லா டைம்லையும் ஸ்க்ரீனுக்கிட்ட வராது. இந்த தேட்டரு இன்னும் ஒர்க் இருக்குது, அதுக்காக நாங்கள் இதை ஃபிட்டிங்ஸ் போடல. ஒரு டெமோ காட்டிட்டு மீண்டும் எடுத்து வச்சிட்டோம். இப்போ 3D மூவி ஹாலிவுட் படமோ இல்லை தமிழ் படம் இப்படி எந்திரன் படம்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி வர மாதிரி கஸ்டமர் இருக்கும்போது இது ஃபிட்டிங்ஸ் போட்டுவாங்க. ஏன்னா அதெல்லாம் நான் செக் பண்ணி காட்டிட்டோம். ஒரு 10 நிமிஷம் கூட வேலையில்லை, ஒரு 5 நிமிஷத்தில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். மூவிஸ் ஹார்ட் டிஸ்க் வந்து ஃபில் பண்ணுற கேப்பில் கூட இதை ஃபிட்டிங்ஸ் போட்டலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகிட்டு வரும். அந்த படம் பார்த்தீங்கன்னா 3D மூவிஸ் வரும்போது மட்டும் ஃப்ரண்டில் மூவ் ஆகி வந்துடும். மற்ற டைமில் அதை 2D இது மாதிரி நார்மல் சினிமா ஏதோ ஒன்று ஆடெல்லாம் வரும்போது அது விலகிக்கும். அப்போ லைவ் நம்மளுக்கு நார்மலாக இருக்கும். 3D மூவிஸ் வரும்போது மட்டும் ஃப்ரண்டில் வந்து நின்றுக்கும். அதாவது இது இப்படி இருக்கிறது, இந்த ஆப்ஜெக்ட்டு இப்படி ஃப்ரண்டில் வந்து நின்றுக்கும், மற்ற டைமில் இப்படி போய்க்கும். இதுதான் 3D கிளாஸு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மாடல். இது வந்து சிங்கிள் கிளாஸு, இதுலேயே டபுள் வந்துச்சு. அப்புறம் 3 கிளாஸ், அதெல்லாம் உங்களுக்கு அடுத்த ஸ்க்ரீனில் அடுத்த தேட்டரில் அந்த 3 கிளாஸ் தான் போட போகிறோம். இது பட்ஜெட் ஃபில்லிங்காட்டி இந்த 3Dயில் ஸ்டார்டிங் மாடல் பண்ணியிருக்கோம். இந்த 3 வர மாதிரி, அதாவது 3 கிளாஸ் வர மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக, ரொம்ப கான்ட்ராஸ்ட்டு கூட கொஞ்சம் அடிபடாமல் கிளாரிட்டியாக 3D ஃபீல் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் டிம்மாக இருக்கும் படம், அதாவது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு 2D சினிமாவில் பார்க்கும்போது ஒரு ஃபீல் இருக்குது, 3Dயில் பார்க்கும்போது கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்லாம் கம்மியாக இருக்கும், பிரைட்னஸ்லாம். அந்த 3 கிளாஸ் வந்ததுலேருந்து ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். அதை பற்றிலாம் தனித்தனி வீடியோ ஒன்று ஒன்றா போடுறேன், எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சம் நாய்ஸாக இருக்கும், ஏன்னா நான் ஆப்ரேட் ரூமில் இருக்கேன். இந்த ரூமு சின்ன சைஸாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். காரணம் ஏன்னா ஏசி செலவாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த மாலில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்க்ரீனுங்க. இது முதல் ஸ்க்ரீனு 400 சீட்டு, அதுக்காக இந்த ஆடியோ சிஸ்டமும் அது நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அடுத்தது இதுலேயே பார்த்தீங்கன்னா 700 சீட்டில் சவுத் இந்தியாவோட பெரிய லார்ஜ் தேட்டர். இப்போ சமீபத்தில் எல்லாமே முழுக்க பார்த்தீங்கன்னா தேட்டர்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே தேட்டர் லார்ஜ் தேட்டர்லேருந்து இப்போல்லாம் மல்டிப்ளெக்ஸ் தேட்டராக சேஞ்ச் ஆகிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா கம்மியாக தான் கூட்டம் வருது. ஒரு 3 படம் ரிலீஸ் பண்ணலாம், 2 ஸ்க்ரீனு 3 ஸ்க்ரீனு அப்படி பண்ணிக்கலாம், இடத்த கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு. ஏன்னா எக்யூப்மெண்ட் ரேட்டும் கம்மியாகிக்கும், அந்த மிஷினும் சின்னதாகிக்கலாம், ஆம்பிளிஃபயரும் கம்மியாக பண்ணிக்கலாம், ஸ்பீக்கர்ஸும் கம்மியாக கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த டைமில் கூட இவர் பார்த்தீங்கன்னா லார்ஜ் தேட்டர் தான் எனக்கு வேணும், இங்கே அந்த அளவுக்கு கூட்டம் வருது அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணது. இது வந்து நார்மலாக இருக்கிற எல்லா தேட்டரில் இருக்கிற எக்யூப்மெண்ட்டு. ஸ்பெஷலாக 4K டால்பி அட்மாஸிக் டிடிஎஸ் எக்ஸு ஸ்பீக்கர்ஸ்லாம் இன்னும் ஹை குவாலிட்டியாக வேணும், பிரம்மாண்டமான சரவுண்ட் சவுண்ட் எஃபெக்ட் ஃபுல்ஃபில் வரணும் அப்படின்னா அந்த சிஸ்டம் வேறு. இதுவே பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டும் சரி ப்ரிவியூஸும் நாங்கள் டெமோலாம் போட்டு காட்டினோம். ரொம்பவும் அதி அற்புதமாக இருக்குங்க. நிறைய தேட்டரில் பார்த்தோம், இதனுடைய சவுண்ட் எஃபெக்டை நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னா காரணம் நம்மக்கிட்ட தான் கையில் இருக்குது, டெக்னீஷியன்கிட்ட தான் இருக்குது. நம்ம எதெல்லாம் பண்ணால் எவ்வளோலாம் டீட்டெயில் கிடைக்கும் இந்த ஆடிட்டோரியம், சேம் டைம் லவுட்னஸாக இருக்கக்கூடாது, அந்த டீட்டெயில் அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கணும், என்ன பிராண்டை சூஸ் பண்ணணும்னா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப பிளானோட இருப்பேன். எப்படியெல்லாம் பண்ணி கொடுக்கணும், எப்படியெல்லாம் கஸ்டமர் திருப்தி ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப அந்த அந்த இடத்துல நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். நம்மளோட தேட்டர் எங்கே போனாலும் சிவாடியஸ் அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கறது நம்மளோட இது. அதை கஸ்டமர் எவ்வளோ தான் சொன்னாலும் சரி, ரொம்ப இறங்கி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கேயோ பண்ணிக்கிங்க, ரெடிமேட் ஐட்டம் பிஸ்னஸ் நோக்கத்தில் பண்ணுற மாதிரி. வர கஸ்டமரை திருப்தி ஆகணும், உங்கள் தேட்டரோட பேர் நிலைக்கணும் அப்படின்னா நான் இதெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறது நான் ஓப்பனாக சொல்லி தான் ரெடி பண்ணுவேன். இது நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன், என்கிட்ட குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். ஆடியோ வீடியோவில் காம்ப்ரமைஸே இருக்காது. இது வந்து 2K சினிமா தேட்டரு, அதுக்காக பண்ணதான். இந்த ஆம்பிளிஃபயரை பற்றிலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுன்னு நினைக்கிறேன். சப்வூஃபர் கூட பார்த்தீங்கன்னா இதே சேம் மாடல் பவர் ஆம்பிளிஃபயர் தான். இந்த இருக்கிற 4 பவர் ஆம்பிளிஃபயரும் சேம் ஒரே மாடல் தான், எதுவும் சேஞ்ச் பண்ணல.
ப்ராசஸர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு டெக்னாலஜி தான் சொன்னோம், புது டெக்னாலஜியில். இப்போ இ சினிமாங்கிறது ரொம்ப ஓல்டு டெக்னாலஜி. அதுக்கப்புறம் டி சினிமா வந்துச்சு. இப்போ எல்டி சினிமா, அதாவது லேசர் சினிமாலாம் வந்துருச்சு, லேசர் டிஜிட்டல் சினிமா. அதனுடைய ரிசல்ட்டெல்லாம் அடுத்த சினிமா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். இது பிள்ளையார் சொல்லி மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்து பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இது மாதிரி எந்த சினிமா தேட்டரும் சர்வீஸ் பண்ணியிருக்கேன், மாடிஃபை பண்ணியிருக்கேன். பட் அவங்க வந்து வீடியோ எடுக்கணுமோ மற்றதுக்கு அனுமதிக்கல. இந்த ப்ராஜெக்டில் நம்மளை நம்பி இந்த கிளைண்ட் கொடுத்தாரு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து இதில் இருக்கிற நான் என்னை பார்த்து பேசுகிறத வச்சோ மற்றதை வச்சா நீங்கள் யோசிக்க மாட்டாங்க, இப்படிலாம் ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, நல்லா இங்கிலீஷில் பில்டப்பாக. ஒரு ஹோம் சினிமா தேட்டர் பண்ணுறீங்களா, ஸ்கிரிப்ட் எழுதி அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே பயங்கரமாக வாசிப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி 15 டீம் ஒர்க் பண்ணிட்டோம். ஆனால் அவங்களே ஓனர் கூட இருக்க மாட்டாங்க, வசனமாக பேசுவாங்க. வாங்கி விற்கிற பொருள் தான் பெஸ்ட்டும்பாங்க, ஒரு கம்பெனி தான் பெஸ்ட் அப்படிம்பாங்க. நான் ஒரு க்ரியேட்டிவிட்டியாக எல்லாம் எது பண்ணாலும் ஒரு புதுமையாகவும் ரெடி பண்ணுவேன், அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி என்ன மாதிரி நிறைய ஃபாரினர்ஸ் மட்டும்தான் இது மாதிரி தேட்டரும் சரி ஹோம் சினிமா தேட்டரும் ரெடி பண்ணுவாங்க, வித்தியாசமாக இருக்கும். அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸு நீங்கள் நார்மலாக இருக்கிறதுல நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணவே முடியாது. எங்களுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட்டு, அது நாங்கள் தனியாக கஸ்டமர் இழுத்துருவோம், அதுதான் எங்களோட தனித்துவம். இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீனு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டரு, அதுக்கப்புறம் ஆடியோ சிஸ்டம், இதை மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்குன்னு நினைக்காதீங்க. அடுத்தது ஒன்றொன்னா பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக அடுத்தடுத்த வீடியோவை இங்கேயே கேமரா கொண்டு வந்து இந்த லார்ஜ் தேட்டரை ரெடி பண்ணும்போது ஃபுல் வீடியோவும் அதை எப்படிலாம் அக்கோஸ்டிக் பண்ணுறோம், அந்த சீட்டிலிருந்து அந்த கேலிப்ரேஷனு, அந்த அட்வான்ஸான சவுண்ட் ப்ராசஸர் எப்படிலாம் ஒர்க் ஆகுது, அந்த வீடியோ டெக்னாலஜியில் எப்படிலாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு, அதை எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வெயிட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி ஊக்குவீங்க. நம்ம ஊரில் ஒரு வில்லேஜில் இருந்துட்டு சும்மா நார்மலாக ஒரு அசம்பிளராக இருக்கிறீங்க, இந்த அளவுக்கு ரெடி பண்ணுறங்கிறத நீங்கள் பாராட்டினாலும் சரி, என்னை குற்றம் சொன்னாலும் சரி, ஒரு டீம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவெல்லாம் அப்படி பண்ணுறேன் பில்டப்னு நினைப்பாங்க. வேணும்னு டிஸ்லைக் போட்டுட்டு அந்த வீடியோ ஷேர் பண்ணக்கூடாது, வேணும்னு கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அது பண்ணுறீங்க, அது அவி மெயின் தாட்டு. இந்த இடத்துல உழைச்சி வரக்கு ரொம்பவும் கஷ்டப்பட்டுருக்கிறேன். எனக்கு யாரும் எந்த ஒரு உதவியோ எதுவுமே பெருசாக பண்ணல. இதுக்கு பின்னாடி இந்த ப்ரொஜெக்டரை சப்ளை பண்ண கம்பெனியும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சர்வர் சப்ளை பண்ணதும் சரி, இந்த பவர் இது ஆம்பிளிஃபையரு, ஸ்பீக்கர்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா என் மைண்டில் வச்சுருந்ததெல்லாம் கேட்டோன்னா எக்யூப்மெண்ட்டு உடனே எனக்கு சப்ளை பண்ணாங்க. அந்த கம்பெனி நிறுவனத்துக்குலாம் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. இன்னொன்று, இந்த கஸ்டமருக்கு ரொம்ப எனக்கு வாழ்நாளே மறக்க முடியாத ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வீடியோ மூலம். இவர் அடுத்த வீடியோவில் அவர் ஃபேமிலி அவர் எல்லாத்தையும் நான் வீடியோவில் உங்களுக்கு கம்பல்சரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அப்போ இந்த மால் ஃபுல்லாக ரெடி ஆயிரும். பிரம்மாண்டமாக இருக்குது, பெரிய ட்ரோன் ஷாட்டு. இந்த மாலுக்குள்ளே இந்த தேட்டர் 3 ஸ்க்ரீன் இருக்கிறது. அந்த பெரிய ஸ்க்ரீன் அடுத்து நெக்ஸ்ட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணிடுவோம் இன்னும் 1 வருஷத்துக்குள்ளே. அதே சேம் டைம் அது இன்னொரு ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா வேலை நடந்துகிட்டே இருக்குது. உடனே மேன் பவரோ உடனே செய்ய முடியாத ஒரு சின்ன ஹோம் சினிமா தேட்டரில் பெரிய ஹோமுக்கு எவ்வளோ டைம் எடுக்குன்னு உங்களுக்கு தெரியும். வெயிட் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன கட்டையான ரொம்ப சின்ன ஆப்ரேட் ரூம். எதுக்காகனா அந்த ஏசியில் சேவ் பண்ணுறக்கோசரம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த ஆடிட்டோரியத்தில் தான் பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர் மிகப்பெரிய தேட்டர் ரெடி பண்ண போகிறோம். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஹைட்டு அகலம்லாம் உங்களுக்கு தெரியும். அது எவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு ரெடி பண்ணுற மாதிரி. ஃபுல்லாக இந்த தேட்டரில் அக்வாஸ்டிக்கிலிருந்து சீட்லேருந்து எல்லாமே நம்ம தான் ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? அது பார்த்ததே நீங்கள் சின்ன தேட்டரு, இது ரெடி பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அதை ஃபுல்லாக வீடியோ போடுறேன். இதில் எப்படியெல்லாம் ரெடி பண்ண போகிறோம், எப்படிலாம் ஸ்பீக்கர்ஸ் ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது A to Z உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு கேமரா அங்கேருந்து கொண்டு வந்து எல்லா வீடியோ எடுத்துருவோம். ஏன்னா இது மொபைலில் தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுவும் பெருசாக வீடியோ வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். சும்மா மொபைலில் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கிறேன். நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரக்கே எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு, அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். அடுத்த டைமு கேமரா வாடகைக்கு எடுத்து பிரம்மாண்டமாக இந்த தேட்டரை எப்படியெல்லாம் ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக ரெடி பண்ணுறோம். இது வரைக்கும் ஒன்று, அதுக்கப்புறம் உட்டில் அப்படியே ஹைட் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா 700 சீட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்க்ரீன் ரெடி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அதே மாதிரி ப்ரொஜெக்டில் இதில் ஆப்ரேட் ரூம் போகிற மாதிரி கிடையாது. ஒரு வித்தியாசமாக எல்லாமே
கிளைண்ட் வீட்டிலிருந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இனி ஆப்ரேட் ரூமே இல்லாமல் லோ நாய்ஸு, அந்த ஓவர் ஹீட் வராது. ஆடிட்டோரியம் ஏசியில் இருக்கிற ஆடிட்டோரியம் ஏசியே போதும், அது ரேடியேட்டர் இருக்கிற மாதிரி ப்ரொஜெக்டருங்க. ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. கிளாரிட்டி 4K 3Dலாம் பார்த்தீங்கன்னா லென்ஸ் சிங்கிள் லென்ஸில் கிட்டத்தட்ட அந்த மிரர் 3 மிரர் வர மாதிரி ரெடி பண்ணி ரொம்ப அட்வான்ஸாக. கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக இருக்கும் வீடியோ. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேயுமே இருக்குது. சரௌண்ட் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்பீக்கர்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். மேலே சீலிங் ஸ்பீக்கர் எல்லாமே நிறையா பிளான் இருக்குது. அது நீங்கள் வெயிட் பண்ணுங்க, பிரம்மாண்டமாக ரெடி பண்ணி காட்டுறேன். அது இன்ச்சு பை இன்ச்சாக உங்களுக்கு வீடியோ எடுத்து சூப்பராக உங்களுக்கு பெரிய வீடியோவை நல்லா தரமாக காட்டுறேன். ஓகேங்களா? அந்த தேட்டரை நினச்சி இதை யோசிக்க வேண்டாம். இதில் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம். மெயினாக இந்த தேட்டருக்காக தான் நாங்கள் ஃபஸ்ட்டுலேருந்து ஆரம்பத்தில் ரெடி பண்ணி ரொம்ப அர்ஜென்ட் பண்ணுறாங்க. டக்குன்னு அந்த ஆடிட்டோரியம் இடம் கேட்டு டக்குன்னு அந்த தேட்டரை சார் ரெடி பண்ணார்.